வரும். ஏன்னா நான் இருக்கிறது பெங்களூரில் நிறைய வீடுங்க இருக்குது, பக்கத்துலேயே வீடு இருக்குது, பசங்க இருக்காங்க. அப்புறம் நாய்ங்க ரொம்ப தெருநாய்ங்கள்லாம் ரொம்ப நிறையா இருக்குது. ஒன்றும் பண்ண முடியாது யோசிக்கிறோம். ஏன்னா இப்போ இருக்கிற இடமும் அது மாதிரி தான். ஸோ நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை மாற்றிக்கணும் இல்லையா. ஸோ இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஏதாவது பண்ணும்ல, ஏன்னா வீடியோ நல்லா இல்லைன்னா கூட பார்த்துருவாங்க, ஆடியோ நல்லா இல்லைன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதை ஃபிக்ஸ் பண்ணோன்னா கேமராவில் இருக்கிற ஆடியோ லெவலில் ஃபுல் கம்மி பண்ணிட்டா அது மேலே மாட்டிருக்கிற மைக்குக்கு நான் எவ்வளோ தூரம் பேசும்போது கேட்குறது. ஏன்னா ஆடியோ லெவல் ஃபுல் கம்மியாக இருக்குல்ல. ஸோ தட் நான் பேக்ரவுண்ட் நாய்ஸ் வரக்கூடாதுன்னு அப்படி பண்ணேன். பட் என்னோடய வாய்ஸே ரொம்ப கம்மியாக வரும்போது நான் கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ணியேன். அந்த சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு தான் இது 2 ஆர்டர் பண்ணிக்கிறேன். இதில் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். உங்கள்கிட்ட லைட் வந்துட்டு காசு இல்லைன்னா லேப்டாப் இருந்துச்சுன்னா, இருக்கும் நம்புகிறேன். லேப்டாப் இருந்துச்சுன்னா இல்லை ஃபோனோட டார்ச் பின்னாடி சும்மா ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி போட்டுவிட்டு லைட்டு பார்த்தோம். இது ஒரு வீடியோ, இது ஒரு ஃபோட்டோ வீடியோலாம் இல்லை, அந்த வரைக்கும் ஒயிட் பேக்ரவுண்ட் வீடியோ. சும்மா ஒயிட் பேக்ரவுண்ட் வீடியோ யூடியூப்பில் அடிச்சு பாருங்கள், அதோட வியூஸ் பாருங்களேன். கத்தியில் ஸோ ஃபஸ்ட்டு இது என்னன்னு பார்க்கணும். ஸோ இது வந்து அமேசான் பேசிக்ஸ், இது 25 ஃபீட். ஸோ இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு பேசிக்காக நான் என்ன ஐடியா பண்ணியிருக்கேன்னா, மேலே மவுண்ட் பண்ணுவோம்ல அந்த மைக்கையே என் பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ணலான்னு. இதோட ஒயர் இவ்வளோ தான் இருக்கும். அதுக்கப்புறமா நான் காமிக்கிறேன் ஒயர் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இவ்வளோ தான் இருக்கும். ஜஸ்ட் மைக்லேருந்து போட்டுக்கு கரெக்டாக கனெக்ட் ஆகிற மாதிரி. அதுக்கு எக்ஸ்டெண்டர் வேணும்ல, இங்கேருந்து இங்கே வரைக்கும் வரத்துக்கு. ஸோ அதுக்கு தான் இந்த எக்ஸ்டெண்டர் ஆர்டர் பண்ணேன். இது என்னன்னு பார்க்கலாம். கட்டு பண்ணி முடிஞ்சதும் செப்பரேட்டாக அப்படி எடுத்து வச்சு இல்லைன்னா உட்காரும்போது குத்தி இதுதான் அந்த ஸ்டாண்டு. டேபிள் மவுண்ட், மைக் ஹோல்டர், stand itself. I'm gonna set up now. இந்த செட்டப்பை தாங்க நான் எதிர்பார்த்தேன். ஃபேனும் ஓடிட்டுருக்கு, அந்த பக்கம் நிறைய மிஷினுங்களும் ஓடிட்டுருக்கு. பின்னாடி எங்கள் ஃபேமிலி மெம்பர் சண்டை போட்டுனுக்கிறாங்க, பக்கத்து வீட்டில் அடிச்சுன்னுக்கிறாங்க, நாய் குழச்சினுக்குது, பசங்க விளையாண்டுக்கிறாங்க. ஆனாலும் இதை தூக்கி மூஞ்சிக்கிட்ட வச்சு என் வயசாக மட்டும் பின் பாயிண்ட் பண்ணி கேட்டால் ரொம்ப அழகாக இருக்குல்ல. சொன்ன மாதிரி தாங்க. வீடியோ பட்டு கேவலமாக இருந்தாலும் பார்த்துருவாங்க இது மாதிரி. ஆனால் ஆடியோ ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏதாவது ஒரு ஏஆர் ரஹ்மான் சார் பாட்டு பாட்டா. அதில் இருக்கிற ஸ்ப்ரிங் அந்த மாதிரி சவுண்டு போட்டதுனால பங்ன்னு வந்துடுது.
அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஸோ இந்த செட்டப் தான் பேசிக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கூட சத்தம் கேட்கும் உங்களுக்கு பேக்ரவுண்டில். அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. பக்கத்துலேயே ஃபுல்லு ஃபேமிலி இருக்கிற வீடு, சின்ன பசங்க எல்லாருமே இருப்பாங்க. எனக்கு தேவையானதுனா ஃபுல் ஸ்டூடியோ மாதிரிலாம் பண்ணியிருக்கணும். பட் என்னோடய ரூம் அப்படி பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். ஸோ நான் அதுக்கு ஏற்ற மாதிரி நான் என்னால் என்ன மாதிரி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ அப்படி பண்ணியிருக்கிறேன். இது எதுக்கு போட்டுனுக்கிறேன்னு தெரில. ஒரு மாதிரி ரூரல் ஏரியா மாதிரி. ஸோ எல்லா சத்தமும் இருக்கும். ஸோ இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் பண்ணியாகும். இப்போல்லாம் நம்மலாம் போய் தனியாக ஸ்டூடியோலாம் எடுக்க முடியாது சம்டே. பட் அந்த நாள் வரைக்கும் மூடின்னு நம்ம எஃபர்ட்டை நாம் தான் போடணும். ஸோ நான் இன்னும் இதை பெட்டராக இருக்க போகிறது. இது சூப்பர் சவுண்டு, வேறு எந்த சவுண்டு கேட்குறீங்களா? பாருங்கள், சவுண்டு கம்மி பண்ணுங்கப்பா, சவுண்டு கம்மி பண்ணுங்கப்பா. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, இது இல்லை அது இல்லை நொல்லை நொட்டைன்னு சொல்கிறத விட்டுட்டு இருக்கிற ப்ராப்ளம்ஸ்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இல்லையா? எல்லா சவுண்டும் கேட்குது எனக்கு. மேபி நான் லேட் நைட் ஃபுல்லாக எல்லாம் தூங்குனதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணால் கிளியராக வரும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஆடியோன்னு நான் நம்புகிறேன்.